வாழ்க வளமுடன். மனித வாழ்க்கையில ஒவ்வொரு தனி மனிதனும் தான், சமுதாயம், இயற்கை, இந்த மூன்றின் இணைப்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒவ்வொருவரும் மற்றவர்களை மதித்து போற்றி அவர்களோடு இணக்கமாக வாழ, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள், அலுவலகம், சமுதாயத்தில் இருக்கிற மற்றவர்களை அவர்களுடைய உயர்வை மதிக்கவும் ரசிக்கவும் நமக்கு அந்த நற்பண்பு இருக்க வேண்டுமானால் நாம் முதல்ல நம்முடைய அறிவில் உயர வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் தான் உயராமல் மற்றவர்களுடைய உயர்வை மதிக்கவும் முடியாது, ரசிக்கவும் முடியாது என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வறட்டு இருமலுக்கு ஒரு நிவாரணம். 200 மில்லி தண்ணீரில் 1 ounce துளசி சாற்றை கலந்து போதுமான அளவு கற்கண்டையும் அதில் போட்டு காய்ச்சி வைத்து கொண்டு தினமும் 3 வேளை 3 ounce அளவு சாப்பிட்டு வர வறட்டு இருமல் குணமாகும். வாழ்க வளமுடன்.